ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.C.Priya. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா ஆஸ்துமா. ஆஸ்துமாங்கிறது மூச்சுப்பாதையில் அதிகப்படியான கோழை சேர்வதினால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிறது. இதுதான் நம்ம ஆஸ்துமான்னு சொல்கிறோம். இந்த ஆஸ்துமாவுக்கு வீட்டிலேயே எளிய முறையில் நம்ம ஒரு கஷாயம் ரெடி பண்ணலாம். இதற்கு 5 பொருட்கள் தேவைப்படும். நோட் பண்ணிக்கோங்க. ஆடாதொடை இலை சூரணம் 3 கிராம் எடுத்துக்கோங்க. நிலவேம்பு சூரணம் 3 கிராம் எடுத்துக்கோங்க. வேப்பமரைப்பட்டை சூரணம் 3 கிராம் எடுத்துக்கோங்க. சீந்தில் கொடி சூரணம் 3 கிராம் எடுத்துக்கோங்க. மற்றும் அதிமதுர சூரணம் 3 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த 5 பொருட்களும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் ஒரு 300 ml தண்ணீரில் போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு வடிகட்டி காலை மாலை உணவுக்கு முன்பு 50 ml வீதம் எடுத்துகிட்டு வாங்க. இது அதிகப்படியான கசப்பு இருக்கிறதுனால நீங்கள் பனங்கற்கண்டு அல்லது தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் போது பல நல்ல பலன்களை கொடுக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இருமலுக்கு இது ஒரு அருமையான மருந்து. தும்மல், சைனஸ், நுரையீரல் பலகீனம், வீசிங், நேசல் பாலிப், மூக்கடைப்பு, ஃபேரிஞ்சைட்டிஸ் மற்றும் லாரிஞ்சைட்டிஸ், டான்சிலைட்டிஸ் போன்ற பல நோய்களை இது குணப்படுத்துகிறது. நுரையீரல் தங்கிய அனைத்து கோழைகளையும் இது வெளியேற்றும். மற்றும் முக்கியமாக கொரோனா வைரஸிலிருந்து ரெக்கவரி ஆனவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கும் போது இந்த நோயின் தாக்கம் குறையிறதை நம்ம பார்க்கலாம்.